நம்மள எத்தனை பேர் கொரட்டை விட்டுருக்கோம்? அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் ஒண்ணு சொல்லட்டுமா? கொரட்டை விடுறவங்க மேல் வந்து 57% விடுறாங்களாம். ஃபீமேல் வந்து கிட்டத்தட்ட 40% வந்து கொரட்டை விடுறாங்களாம். ஓகேவா? ஸோ கொரட்டைங்கிறது நார்மல் தான். "ஐயோ! நான் விடலையே" அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து வருத்தலாம் பட தேவையில்ல. அதே மாரி மனுஷங்க மட்டும் கொரட்டை விடுறதில்ல. அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாமே கொரட்டை விடுது. ஸோ கொரட்டை இஸ் நார்மல். அது எப்போ தெரியுமா அப்நார்மல்? ட்ரெயினில் இல்லை பஸ்ஸில் போகும்போது பக்கத்து சீட்டில் எவனாச்சும் ஒருத்தன் உட்காந்து கொரட்டை விட்டு போவான்ல, அதுதான் அப்நார்மல். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் வேணும்னா ஸ்டாட்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.